Dear teachers, welcome to JS in English Learning. We are with Unit 7 of PGTRV. We are discussing the poem, The Thought Paraclete, written by Sri Aurobindo. And we know for sure that Sri Aurobindo is a very great mystic and a poet. He is a mystic and a poet. Now coming to Thought the Paraclete. The first vital information that we need to know is, when was this poem written? Make a note of it. This poem was written, okay, this poem was written in the year 1934. Okay, in the month of June 1934. I'll try to type it here. June 1934, it was written. And then it was published on 31st December 1934. The first date is the first month is the month in which it was written, and the next one is the date in which it was published. And what is the meter of this poem? Normally people get very much interested in knowing what is the poem and what is the meter. And what is the meter used in this poem? The meter used is called qualitative meter. Hey, what is qualitative meter? That may be the next question. A qualitative meter is a meter with certain rhythm which is very close to a Latin form called, it is very close to a Latin form called, I'm putting it in the file, you can check. It is called the hendecasyllable, D-E-C-A, hendecasyllable. Yeah. Need not go deep into it, but how to understand this qualitative meter? When we say qualitative meter, the lines have stressed syllables, and normally the stress will be on the vowel as sound in every word. Okay, there will be stressed syllables in every word. There will be stressed syllable, and normally the stress will be on the vowels. This is called the quantitative meter. Did you understand this concept, teachers? And there is another poem wherein Sri Aurobindo has used the same quantitative meter, which was very similar to the Latin form hendecasyllable. Hey, what is that poem? It's a very famous poem. Often, I think it was prescribed in Polytechnic TRB. It is called The Rose of God. Again, a mystic poem. In that poem too, he has used qualitative meter. Yes, madam. Padma Priya, ma'am. Sir, qualitative meter or quantitative meter, sir? It is qualitative meter, ma'am. Sorry, I have put it as qualitative. It is quantitative. Sorry. It is quantitative meter. It's called a quantitative meter. Thanks for that intervention, ma'am. Okay. It is quantitative meter, which in Latin was similar to hendecasyllable. What is hendecasyllable, Abdina? There will be a deca. Abdina, what do you mean by deca? Ten. Ten. So there will be ten syllables, and in each syllable there will be a vowel sound which is stressed. That is all that we have to know about quantitative meter. And the same quantitative meter is used in another famous poem, and the poem is Rose of God, which is prescribed for Polytechnic TRB exam. Now, why did Sri Aurobindo choose to use this quantitative meter? That may be a very serious question, which disturbs the question paper setters or the reader. When we think about why, you find that there was a man by name. Okay, you can find down below, I am putting it. Okay, there was a person by name Philip Kumar.
திலீப் குமார் ராய், ஏ அ டிசைபிள் ஆஃப் ஸ்ரீ அரவிந்தோ. அண்ட் திஸ் மேன் ஆக்சுவலி பிரசன்டெட் ஹிம் வித் ரைட்டிங். ஹி பிரசன்டெட் வித் ஹிம் ரைட்டிங் விச் வாஸ் சிமிலர் டு குவான்டிடேட்டிவ் மீட்டர். அண்ட் ஸ்ரீ அரவிந்தோ, வாட் இட் ஹி ட்ரை டு மேக் அ மேட்ச் ஆஃப் அ பெங்காலிக் மீட்டரிக்கல் மாடல் விச் இஸ் க்ளோஸ் டு த மீட்டரிக்கல் பேட்டர்ன் விச் வாஸ் பிரசன்டெட் டு ஹிம் பை திலீப் குமார் ராய். த நேம் இஸ் மென்ஷன் இன் செவரல் ரிசர்ச் பேப்பர்ஸ். திலீப் குமார் ராய் இஸ் அ டிசைபிள். அவர் வந்து ஸ்ரீ அரவிந்தோவுக்கு வந்து சீடராக இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணார், ஹி பிரசன்டெட் அ போம் டு ஸ்ரீ அரவிந்தோ வேர் ஹி ஹேட் யூஸ்ட் அ மீட்டர் விச் வாஸ் வெரி க்ளோஸ் டு த மீட்டர் தட் இஸ் யூஸ்ட் இன் தாட் த பாராக்ளீட். அண்ட் ஆஃப்டர் கோயிங் த்ரூ த போம், ஸ்ரீ அரவிந்தோ வாஸ் வெரி மச் மோட்டிவேட்டட். ஸோ ஹி வாண்டட் டு அட்டெம்ப்ட் அ பெங்காலி மீட்ரிக்கல் மாடல் விச் இஸ் close to the model which was presented by Dilip Kumar Roy. So he used quantitative meter. Did you get that? Did you get this information, teachers? Now, this poem is a mystic poem. It's a mystic poem because it deals with a divine experience. It deals with divine experience. A divine experience, what do you mean by divine experience? Are you able to interact, teachers? Yes, sir. Teachers, do you listen to me? It's audible now. Okay. Did I go muted?
Yes, sir. Okay. It was not From audible where? for a long time. Okay. Did you hear when I was speaking about the nature of this poem, that thought the Paraclete is a mystic poem, and this poem deals with divine experience, and the whole poem is in the form of a vision. What kind of vision? It is in the form of divine soul, say a human soul traveling to see the divine soul and the beautiful union of the Jivatman with the Paramatman. That is described. And normally, Jivatman cannot travel into the spiritual space, because we stated that there are three elements which are preventing the Jivatman moving closer to the Paramatman. What are the three elements, teachers? Or moon elements irkunchalo. We call it as anava, then karma, and maya. These three elements prevent the Jivatman from traveling into the space where Paramatman resides. We call Paramatman in terms of supreme consciousness. And we think in terms of the Jivatman as conscience. For ordinary conscience, அது வந்து நம்ம கடவுளை வந்து சுப்ரீம் கான்சியன்ஸ் சொல்றோம். அப்ப இந்த ஆர்டினரி பிளேன்ல இருந்து அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளேனுக்குள்ள டிராவல் பண்றது அப்படிங்கிறது இந்த ஜீவாத்மனுக்கு சாத்தியம் இல்லாத ஒன்று. பட் சம்திங் ஹெல்ப்ஸ் த ஜீவாத்மன் டு மேக் த ஜேர்னி ஃப்ரம் த லிமிட்டெட் ஸ்பேஸ் இன் டு த அன்லிமிட்டெட் ஸ்பேஸ். வாட் இஸ் தட் அப்படிங்கும் போது டைட்டில், நம்ம டைட்டிலுடைய போயம் வந்து ரொம்ப ரெலவென்ட் ஆகுது. இட் பிகம்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். தாட் இஸ் டிஸ்கிரைப்ட் ஆஸ் த பாராக்லீட். தாட் த பாராக்லீட். தாட் இஸ் டிஸ்கிரைப்ட் ஆஸ் த ஹெல்பிங் மீடியேட்டர், ஹெல்பர். பாராக்லீட் அப்படிங்கிற டேர்முக்கு நீ டிக்ஷனரி மீனிங் தேர்ட் பார்த்தீங்கன்னா, இட் இஸ் டிஸ்கிரைப்ட் ஆஸ் அ ஹெல்பர் அண்ட் அட்வொகேட் அப்படின்னு ரெண்டு மீனிங் இருக்கு. One meaning is an advocate, namakaga vaadidakoodiyavar. Innoru meaning enna? A helper. In the rendu sense layume the word is used in the Bible. The Holy Spirit is described as the helper that Jesus Christ promised to his disciples. When Jesus Christ was completing his mission on earth, அந்த 33 ஆண்டுகள் முடிய போற கடைசி தருணங்கள்ல பாத்தீங்கன்னா, he was telling his disciples, don't worry, I'm going to my father's house. After being crucified, I will resurrect and I will ascend and I'll go to the heaven, and I will not leave you to suffer in this world. I will send the helper spirit. He will come and he will take you closer to God. கடவுளிடம் உங்களை இட்டு செல்லக்கூடிய பணியா செய்வா. அந்த பாராக்லீட், அந்த பாராக்லீட் கிறிஸ்டியன் கான்டெக்ஸ்ட்ல பாராக்லீட் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஹோலி ஸ்பிரிட் ஆர் ஹோலி கோஸ்ட், பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவியே எம்மேல் இறங்கி வரும், எம்மை விண்ணக தந்தையை நோக்கி இட்டு செல்லும் அப்படின்னு ஒரு பிரேயரே இருக்கு கிறிஸ்டியானிட்டியில. இங்க பாத்தீங்கன்னா, இன் மிஸ்டிக்கல் லாங்குவேஜ் இன் ஹிந்துவிசம், யூ ஃபைண்ட் ஸ்ரீ அரவிந்தோ இஸ் டிஸ்கிரைபிங் thought, சிந்தை. சிந்தனைய எது கூப்பிடுறாரு? He is personifying thought to be a paraclete. Did you understand that, teachers? Thought is described as a helper. A thought helps the soul to explore or travel into the unknown space. God's space is the unknown space, a space which cannot be reached by the Jivatman. Adanala, thought is celebrated in this poem. How does thought help the Jivatman to go into the residence of the Paramatman? இதை பத்தி சொல்லக்கூடியது தான் இந்த poem. And now, இதை நம்ம படிக்கும் பொழுது ரெண்டு கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுட்டு போயிடணும். என்ன அப்படின்னா, இந்த போயம் டுவர்ட்ஸ் த லாஸ்ட், அந்த லாஸ்ட் லைன்ல பாத்தீங்கன்னா, ஹி ஸ்பீக்ஸ் அபவுட் த ஸ்பிரிட் ஆர் த ஜீவாத்மன் வென் இட் மீட்ஸ் த பரமாத்மன்
என்னவா மாறுமா? இட் வில் பிகம் லிமிட்லெஸ், இட் வில் பிகம் நூட். நியூடுனா இப்ப ஆடை உடுத்தி இருக்கிறது. அப்ப நம்ம எப்படி பிறந்தோமோ இந்த உலகத்தில், கிறிஸ்டியானிட்டி சேஸ் தட் வென் ஹியூமன் பீயிங்ஸ் வேர் கிரியேட்டட், தே வேர் கிரியேட்டட் நியூட். நியூடிட்டி இஸ் அ சைன் ஆஃப் இன்னசென்ஸ். பட் வேரிங் காஸ்டியூம் இஸ் அ சைன் தட் வி ஹவ் பிகம் கரப்டட். வென் வி மீட் காட், வென் த ஜீவாத்மா மீட்ஸ் வித் பரமாத்மன், இட் வில் பிகம் லைக் த பரமாத்மன், இட் வில் பிகம் லிமிட்லெஸ். அதுக்கு எல்லையே இருக்காது. நத்திங் கேன் லிமிட் தட் ஸ்பிரிட், பிகாஸ் காட் இஸ் லிமிட்லெஸ். அப்ப வென் வி மீட் காட், வி வில் ஆல்சோ பிகம் லிமிட்லெஸ், வி வில் ஆல்சோ பிகம் நியூட், வி வில் பிகம் இம்யூன். இம்யூன் இன் த சென்ஸ், வாட் இஸ் த மீனிங் ஆஃப் த வேர்ட் இம்யூனிட்டி? நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்றோம். அதுக்கு இன்னொரு மீனிங் என்னன்னா, எந்த தாக்குதலுக்கும் ஆளாகாமல் நிற்கக்கூடிய ஒரு நிலை. This nilai in Hindu philosophy, becoming limitless, becoming complete spirit without any form, is called Nirguna Brahman. Nirguna Brahman stage. அப்ப இத வந்து நம்ம வேற வேற மாதிரி வேற வேற இடத்துல வேற மாதிரி சொல்றோம். We call it as Nirvana. Nirvana அப்படிங்கிறது without any form. இந்த உடல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு ஒரு ஃபார்ம் இருக்கு, ஒரு ஸ்பிரிட் உள்ள இருக்குது. ஆனா நீங்க கடவுளோடு ஐக்கியமாகும் பொழுது, யூ வில் பிகம் கம்ப்ளீட்லி ஃபார்ம்லெஸ். தட் ஸ்டேஜ் இஸ் கால்ட் நிர்குண பிரம்மன் ஸ்டேஜ். யூ வில் நாட் ஹாவ் எனி ஆட்ரிபியூட். ஆட்ரிபியூட்னா இந்த வெளிப்புற தோற்றங்கள் எதுவும் இருக்காது. யூ வில் பிகம் லிமிட்லெஸ் பீயிங். டிட் யூ அண்டர்ஸ்டாண்ட் டீச்சர்ஸ்? Yes, people sure. went silent. Yes, madam. Yes, sir. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம இந்த லைன் அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்க போறோம். பிகாஸ் திஸ் இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் போம். ஸோ நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு, தாட் இஸ் த மெயின் ஃபோக்கஸ் ஆஃப் திஸ் போயம். தாட் இஸ் டிஸ்கிரைப்ட் ஆஸ் த பாராக்ளீட். நீங்க தாட் த பாராக்ளீட்னு டைட்டில் கொடுத்துருக்காங்க. தாட் த பாராக்ளீட், வாட் இஸ் த லிட்ரரி டிவைஸ் யூஸ் இன் த டைட்டில்? Thought the paraclete. Paraclete na main nan suno, helper. Okay, so thought is an abstract element. The abstract element ku oru human attribute kuduthirukkaru. Appa idu enna technique nu solrom, enna literary device nu solrom? Personification. Personification. So Aurobindo begins with personifying thought as a helper, as a guide to the saguna brahman. Saguna brahman appadina onnum illa, a person who has form, a person who is limited by space and time. Kaalamum neramum nammai katti pottu vekkindrana nama saguna brahmana irukkum bolude. Inda saguna brahmanukku innoru peru da jeevaatma. Jeevaatma is limited by space and time. Nama nenacha kuda oru 40 varsham, 50 varsham, 60 varsham, 70 varsham, 100 varshathu daandi irukka mudiyadhu. ஏ நம்ம இந்த உடலை விட்டு வெளியேறி வேற ஒரு உடலுக்கு போயே ஆகணும். ஒருவேளை நல்ல வாழ்க்கை வாழ்ந்தோம்னா நேரா பிரம்மனோட போய் அந்த பரமாத்மாவோடு ஐக்கியம் ஆயிடுவோம். அப்படி இல்லைன்னா வேற ஒரு உடலோடு, உடலினுள்ளே நாம் அனுப்பப்படுவோம். இப்போ ஆட்ரிபியூட்ஸ் இருக்கும், ஆட்ரிபியூட் இல்லாத ஒரு நிலைக்கு போகணுங்கிறது தான் இந்த ஜீவாத்மனுடைய ஆசை. சகுண பிரம்மன் வாண்ட்ஸ் டு பிகம் நிர்குண பிரம்மன். குணா குணாதிசயங்கள் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். அதேதான் நிர்குணா, இந்த குணங்கள் எதுவுமே இல்லாம. குணம் யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னா, இந்த உடல் கிட்டதான், அந்த உடலோடு இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு தான் குணம் அப்படிங்கிறது. குணாஸ் அப்படின்னு ஒரு, அது ஒரு பெரிய கான்செப்ட். நம்ம அதுக்குள்ள இப்ப டீட்டெயில்டா போவேன். நமக்கு தெரிய வேண்டியது, இன் த பிகினிங் ஆஃப் த போயம், ஜீவாத்மா இஸ் நத்திங் பட் சகுண பிரம்மன், விச் இஸ் எ லிமிட்டெட் பீயிங், அண்ட் வித் த ஹெல்ப் ஆஃப் தாட், இந்த சிந்தனையின் அந்த உதவியினால் இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா கடவுளை நோக்கி பயணம் செய்து, இட் டச்சஸ் த ஃபீட் ஆஃப் காட் அண்ட் இட் எக்ஸ்பீரியன்சஸ் லிமிட்லெஸ்னஸ் விச் இஸ் டியூ டு த ஸ்பிரிட். இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, அழகா ஸ்டார்ட் பண்றாரு.
taught the paraclete, when he introduces a simile, taught the paraclete as some bright archangel in vision flies. Taught என்ற அந்த உதவியாளர் ஒரு ஆர்கேஞ்சல் எவ்வாறு கனவில் நாம் பார்ப்பதை பார்க்க முடியும். ஆர்கேஞ்சல நிஜத்துல நான் இங்க பார்க்க முடியாது. அன்லெஸ் அதர்வைஸ் யூ ஆர் அ மிஸ்டிக். நீங்க வந்து ஆன்மீகத்துல மூழ்கி போயிருந்தால்தான் ஏஞ்சலை வந்து நேரா பார்க்க முடியும். இல்லைன்னா என்ன பண்ணலாம், கண்ணை மூடி ஆர்கேஞ்சல்னா இப்படி ஒரு பெரிய ரெக்க வச்சிருக்கும், அது இப்படி ஜாலியா இப்படி பறக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன பண்ணலாம், வென் யூ க்ளோஸ் யுவர் ஐஸ் அண்ட் வென் யூ ஸ்டார்ட் மெடிடேட்டிங், நீங்க ஆள் நிலை தியானத்திற்கு செல்லும் பொழுது என்ன பார்க்கலாம், இந்த சிந்தனையின் உதவியோடு யூ கேன் இமேஜின் அன் ஆர்கேஞ்சல் ஃப்ளையிங் இன் தி ஸ்கை. அண்ட் தாட் வில் மேக் யூ அன் ஆர்கேஞ்சல் டு ஃப்ளை டுவர்ட்ஸ் காட். எங்க போவோமா, பிளஞ்ச் இன் ட்ரீம். நீ ஒரு கனவில் தான் இதெல்லாம் பார்க்க முடியும். நீ ஒரு கனவில் இன் யுவர் இமேஜினேஷன் you can think of plunging into the spiritual world of immensity. Spiritual world அப்படிங்கற அந்த world குள்ள ஒரு ஜீவாத்மா எவ்வாறு நுழைய முடியும் அப்படினா, அது உங்களுடைய கற்பனை வளத்தால் மட்டுமே நுழைய முடியும். And dream and thought are always connected. நீங்க கண்ணை மூடி கற்பனை செய்து பார்க்கலாம், சிந்தையில நீங்க வானத்துல ஒரு ஆர்கேஞ்சல் போல பறந்து நீங்க கடவுளை நோக்கி பறந்து போறதாக கற்பனை செய்து கொள்ளுங்களேன் அப்படின்னு இந்த போயத்துல ஸ்டார்ட் பண்றார். When you think like an archangel, you can enter into the world of divine. Did you understand that, teachers? Yes, sir. இப்ப third line வந்தீங்கன்னா, you have certain colors which are mentioned. After coming out of the body, the spirit is traveling now. The man is very much alive. But அவர் என்ன பண்றாரு, கண் மூடி ஒரு தியானத்துல அவரு வானத்துல ஒரு ஆர்கேஞ்சல், ஆர்கேஞ்சல் அப்படின்னா ஒன் ஆஃப் த இம்பார்டன்ட் ஏஞ்சல்ஸ் ஃப்ளையிங் டுவர்ட்ஸ் காட். நம்ம கிறிஸ்டியானிட்டியில சொன்னீங்கன்னா மைக்கேல், கேப்ரியல், ரஃபேல் அப்படிங்கிற மூன்று பேர் தான் ஆர்கேஞ்சல். அந்த ஆர்கேஞ்சல்ஸ் எப்படி கடவுளுடைய வேலையை முடிச்சுட்டு கடவுளை நோக்கி பயணம் செய்யுமோ, அந்த மாதிரி நீங்க சிந்தைய நீங்க யோசனையில, நான் இப்போ ஒரு ஆர்கேஞ்சல், ஐ எம் கோயிங் டுவர்ட்ஸ் காட் அப்படின்னு இந்த உடலை விட்டு அப்படியே போற மாதிரி ஒரு கற்பனை செய்துக்கிறீங்க. கற்பனை செய்து நீங்க முதல் முதலாக இந்த உலகத்தை விட்டு வெளியே போகும்போது, யூ வில் பி கோயிங் பியாண்ட் த லாங் கிரீன் கிரெஸ் ஆஃப் த சீ ஆஃப் லைஃப். த கிரீன் கிரெஸ் ஆஃப் சீ ஆஃப் லைஃப் என்றால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, the long green crest, the reference is to the world, the preoccupation of the world. இந்த உலக பாச பந்தங்கள் அனைத்தையும் கடந்து போறீங்க, அதற்கான கலர் தான் green color. Green denotes affection, attachment. Affection, attachment அப்படிங்கிற இந்த வாழ்க்கை என்ற இந்த கடலில் நீங்க affection, attachment ஆல நீங்க என்ன பண்றீங்க, ரொம்ப அளவுக்கு அலைக்கழிக்கப்படுகிறோம் இந்த உலகத்தில். இந்த கடல்ல நம்ம வந்து ஒரு போட் மாதிரி, ஒரு சின்ன போட் மாதிரி டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த பாசம், பிணைப்பு, பந்தம் அப்படிங்கிறதுனால என்ன பண்றோம், அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த நிலையிலிருந்து நாம் கடந்து வேற ஒரு ஸ்பியருக்குள்ளார என்டர் ஆகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்பியர் இஸ் தி ஸ்பியர் கால்ட் அட்டாச்மெண்ட் டு திஸ் வேர்ல்ட். அடுத்த ஸ்பியர் என்ன அப்படின்னா, there is the orange sky of the mystical mind. What is this orange sky? Orange denotes the mystical sphere. Mystics அப்படினு சொல்றாங்க இல்லையா, அதாவது ஊனக்கண்ணால் பார்க்காமல் அந்த ஊனக்கண்ணை தாண்டி ஆன்மீக கண் என்ற ஒரு கண் இருக்கிறது. அந்த கண்ணை வைத்து இறைவனை பார்க்கக்கூடிய நபர்கள் அதைதான் சொல்றோம் third eye. We call it as poetic eye. According to words, it is called poetic eye. In vacant or in pensive mood, they flash upon my inward eye. சிவனுக்கு மட்டும்தான் தெரியற மாதிரி நெற்றியில ஒரு கண்ணு இருக்கும். ஆனா போயட்டுக்கு எங்க இருக்கும் அப்படின்னா, சிந்தனை தான் அவனுக்கு கண்ணே, மூன்றாம் கண். ஏன் அந்த மூன்றாம் கண்ணோட உதவியோட, வேர்ட்ஸ்வர்த் இஸ் அ வெரி கிரேட் மிஸ்டிக்,
ஹிம்செல். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளால பார்க்க முடியாத ஒரு சில விஷயங்களை அவன் வந்து கவிதையில பார்த்து அது கவிதையா வடிச்சிருக்கான். அதே மாதிரிதான் வில்லியம் பிளேக். அப்ப இங்க பாத்தீங்கன்னா, ஹி இஸ் என்டரிங் இன் டு த நெக்ஸ்ட் ஜோன், கான்சியன்ஸ்ல நெக்ஸ்ட் ஜோன். ஃபர்ஸ்ட் ஜோன் இஸ் த கிரீன் ஜோன், வாட் இஸ் எ கிரீன் ஜோன், கிரீன் ஜோனை கடந்து என்ன ஜோன் இருக்கு, ஆரஞ்சு ஜோன். அந்த ஆரஞ்சு ஜோன் உள்ளர போகும் பொழுது ஒன் இஸ் லாஸ்ட் இன் த வாஸ்ட் மேக்னிஃபிஷன்ஸ் ஆஃப் காட். கடவுளுடைய அந்த பிரம்மாண்ட உருவத்தை நாம் பார்த்து மெய் மறந்து நாம் போகக்கூடிய நிலை இருக்கும். Did you get that, teachers? Did you understand that? Yes, sir. First stage is the green sphere. The second stage is called the orange sphere. The green sphere is the ordinary conscience state. In the conscience, you will get into the conscience which is gifted to mystics. And there you wonder at the greatness of God. இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட உருவம் கொண்ட கடவுள், ஆனா இந்த கடவுளுடைய பாதம் எங்க இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியவில்லை. அப்ப யூ பிகம் ரெஸ்ட்லெஸ் ஆல் த மோர். ஏற்கனவே நீங்க ரெஸ்ட்லெஸ்ஸா இருந்ததுனாலதான் கடவுளை தேடி போனீங்க. இப்ப கடவுளுடைய பிரமிப்பான விஷயங்கள், அவர் படைத்த இந்த அண்ட பிரம்மாண்ட, இந்த அண்டத்தில் அவர் படைத்த பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம், யூ பிகம் ஸ்லீப்லெஸ் வித் கிரேட் கிளிமரிங் விங்ஸ் ஆஃப் விண்ட். You enter into the next zone. What is the next zone? The next zone is called gold red zone. What is this gold red zone? Avina, that is the zone where God resides. A zone where there is no space, no time. So God who resides in this gold red zone, I have not highlighted it. You will be getting into the gold red zone where God resides, where you will find the feet of God. கடவுளுடைய பாதம் இருக்கக்கூடிய ஸ்பியர், it's called super conscience. It is called super conscience. அந்த super conscience level-ல நீங்க enter ஆகும் பொழுது, you will experience freedom from space and time. காலமும் நேரமும் உங்களை பைண்ட் பண்ணாது. ஏன் அப்படின்னா, நீங்க இன்னொரு லெவல்குள்ளர என்ட்ரி ஆயிட்டீங்க. Did you understand the teacher? Yes. Okay. Yes. Then look at the next imagery. There is a a mythological image which is presented. The face lustred, pale blue line of hippogriff. Okay, now he is introducing a mythological creature there. What is the mythological creature? Creature in mythology, and the mythala irukkudiya or creature. What is this creature abdin kettingana? It is a creature with half of an eagle and half of a horse. பாதி உடல் ஈகிள், பாதி உடல் ஹார்ஸ் மாதிரி இருக்கும். That is called hippogriff. Okay, and the words note பண்ணி வைங்க, then I will connect this with the poem. The second word is lush. அதுக்கு முன்னாடி இருக்கு பாருங்க, lustred. Lustred means shining. The meaning of the word lustred is shining. Then what might? Hermit means hermit. Then lone, soul. Soul means as a loner. இப்போ இந்த வேர்ட்ஸ்க்கு மீனிங் எல்லாம் புரிஞ்சுச்சா டீச்சர்ஸ்? Yes sir. இப்போ இந்த ஜீவாத்மன் என்ன பண்ணுச்சு? First zone, green zone கடந்து போயிடுச்சு. அதாவது conscience. Conscience க்கு அப்புறம் the next is mystic conscience. அதை கடந்து super conscience-க்கு போயிடுச்சு. இப்போ super conscience போனோன்னே there is a complete transformation of the jeevatman. Iduvarikkum the jeevatman was a limited being. It was bound by space and time, but the moment it entered into the golden red zone, super conscience area kulla enter anona, it is transformed into a real spirit.
it becomes like hippogriff, with face shining, pale blue lined. It becomes a hermit like. ஒரு துறவி எவ்வாறு கடவுளை நோக்கி வாஞ்சையோடு போய் அந்த கடவுளின் பாதத்தில் சரணாகதி அடையும் என்று தனியாக போராடுவானோ, அந்த மாதிரி ஒரு துணிச்சலோடு கடவுளுக்கு நேரா போய் நின்று பேசணும்னா உங்களுக்கு துணிச்சல் வேணும். அப்ப என்ன பண்ணுது, ரொம்ப வேகமா இது பறந்து கடவுளை நோக்கி இந்த ஜீவாத்மன் ஓடிக்கொண்டிருக்கிறது. எவ்ரிதிங், இது எல்லாமே அவர் என்ன பண்றாரு, அப்படியே யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. யார் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா? ஸ்ரீ அரவிந்தோ. நவ் வாட் ஆர் தி அதர் இமேஜஸ் தட் ஹி சீஸ்? த டீப் ட்வைலைட் ஆஃப் வேர்ல்ட் ஆபிஸ். அவர் அப்படி முன்னோக்கி பறந்து போகும்போது அப்படியே பின்னாடி திரும்பி பார்க்கிறாரு. வாட் ஹி சீஸ் பிஹைண்ட் இஸ் த டீப் ட்வைலைட் ஆஃப் த வேர்ல்ட் ஆபிஸ். இந்த உலகம் பின்னே ஒரு பெரிய வாதாளமாக தோன்றுகிறது. அந்த வாதாளத்துல தேர் இஸ் அ ஸ்லைட் ஃபெயிண்ட் லைட். இந்த உலகம் அவன் அந்த ஜீவாத்மாவின் பார்வையிலிருந்து மறைந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஒளியாக காட்சி அளிக்கிறது. அகண்ட பாதாளத்துல எங்கேயோ ஒரு தூரத்துல சின்னதா ஒரு வெளிச்சம், அந்த வெளிச்சம் தான் இந்த உலகம். நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஹி இஸ் என்டரிங் இன் டு த சன் ரெய்ம் ஆஃப் த சூப்பர் நேச்சுரல் சீயிங். கிரிம்சன் வைட் மூன் ஓஷன் ஆஃப் பாஸ்லெஸ் bliss. This is called the divine consciousness. Hey, enna sir, nariya images irukke, nariya color. Crimson white. Moon ocean. Anga oru moon irukke. Andha moon enna color? Crimson white color. Which gives you utmost happiness. Okay? The happiness ku nama samskrutathila oru vaarthai use pandrom. What is that? Anybody with that sound knowledge of the Sanskrit term? It's called Anandamayam. Okay, so you are entering into the zone of Anandamaya. Okay, and there you are going to see God. Okay, and now look at the voice. It cries for a merger with the divine. எப்படி இருக்கா அந்த ஸ்பிரிட் பாருங்க. Jivatman, when it enters into the divine consciousness state, it becomes hungering. It becomes a large soul to surprise the unconed secrets of white fire veil of the last beyond. There is still a veil between the Jivatman and the Paramatman. நீங்க சூப்பர் கான்சியஸ் போனாலும் அந்த பக்கத்துல ஒரு சின்னதா ஒரு வெயில் இருக்கு. அந்த வெயில அப்படி அகற்றிட்டு அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த காதலனை பார்க்கக்கூடிய ஒரு காதலி அல்லது ஒரு காதலியை பார்க்கக்கூடிய காதலன் எவ்வளவு ஒரு வேட்கையோடு இருப்பானோ, அந்த வேட்கையோடு புறம்பே இருக்கக்கூடிய அந்த ஒரு கடவுளை பார்த்து என்ன பண்ணுது, ஒரு ஆனந்தத்தோடு ஆனந்தத்தில் மூழ்க போகிறது இந்த ஜீவாத்மன். And the moment this Jivatman looks at that Paramatman, Anandamayamana, Anandamurthiyana, and the Kadavulai Partha Uden, enna nadakkuma? There will be silence. There will be rapture. Rapture abina happiness, which cannot be explained in words. Edhu mari irukkum abdin kettingana romba alaga solraaru. Okay? Climbing high for ethers, eternal sun. அப்படின்னு சொன்னீங்கன்னா, there is ethereal space. Ether is the element which is filling the space. அப்படின்னு நம்பப்படுகிறது. நம்ம வந்து ஏற்கனவே பஞ்சபூதம்னு படிக்கிறோம். அந்த பஞ்சபூதத்தையும் கடந்து அந்த ஸ்பேஸ்க்குள்ள இருக்கக்கூடிய ஒரு எலிமெண்ட் என்ன அப்படின்னா ஈத்தர். ஈத்தரல் ஸ்பேஸ்ல there is a climbing of the summit. ஒரு மலை மீது ஏறி போற ஒரு அனுபவம் யாருக்கு கிடைக்கும்? இந்த ஜீவாத்மனுக்கு கிடைக்கும். அங்க போய் அது என்ன பண்ணும்? இட் வில் பி மர்ஜிங் வித் தி டிவைன். அண்ட் அந்த டிவைனோட இந்த ஜீவாத்மன் மர்ஜ் ஆனோன்னு இதுவரைக்கும் கூட டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தார் ஒரு ஹெல்பர். யார்? ஹூ இஸ் தி ஹெல்பர்? ஆர்கேஞ்சல். ஆர்கேஞ்சல், தட் இஸ் தி தாட்.
Okay, the thought which is the archangel, the great winged wanderer Paraclete, disappears slowly and it becomes into flame word rune. Rune அப்படிங்கிற வேர்டுக்கு மீனிங் எழுதி வச்சுக்கோங்க. ரூன் மீன்ஸ் a letter or a mark used in mystical or magic. It is a mystic symbol or a magic symbol. Okay, rune is a symbol which is used in mysticism or in magic. But அது வந்து something associated with divine. But the thought is itself divine. It has come from God and it wanted to help the Jeevatman to merge with the Paramatman. Once the work is over, என்னது சரி, பிரைடும் பிரைட்குரூமோ வந்துட்டாங்க, அப்ப மாப்பிள்ளை தோழனுக்கு அங்க வேலை இல்லை, பெண் தோழிக்கு அங்க வேலை இல்லை, ரெண்டு பேரும் they have to quit from the place. அப்ப what happens to thought, the paraclete, thought the helper, என்ன பண்றாரு? He disappears singing a hymn. அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, நா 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 அப்படின்னு சாங் பாடிட்டே என்ன பண்ணுவாங்க, they will disappear like a mystical symbol into the space. And at this point of time, the self, here self refers to the Jeevatma. Jeevatma will be left in the bridal bower. And manamagan arayin manjathil thaniyaga vidapaduval. Vittona anga inamaitik enna irukka podu, only happiness, because there is going to be a beautiful merger of the Jeevatma, which is now going to become a Nirguna Brahman because of merging with the Nirguna Brahman par excellence called God. Did you understand the poem, teachers? Yes, sir. Okay, idha vathi innoru simple ah sollumna, neenga Bible la irundhu oru chinna da oru story irukku. I don't remember exactly the character, ena romba kaalam aachu, but there is a reference to a character. There is a father who has become blind and there is a son. Appa and the father vandu oru merchant kitta nariya panam koduthirpar. Appa travel pannum bolude thannudaiya payanukku edhaavadhu aayirum appdin bayandhu enna pannuvaanu, he will make a prayer to God and God will send the archangel to travel with him, and the archangel will come in the form of a disguise and he will travel throughout the journey to meet that particular merchant who has to make a payment to his son's father. But and appa kuda and the particular merchant kitta poi vaanga vendiya porukal ella vaangnona, this particular archangel disappears. நம்மளுடைய டார்கெட்டை நோக்கி நம்மை இட்டு செல்வது எது அப்படின்னா, இட் இஸ் தாட். இங்க இந்த போயத்துல ஹூ இஸ் த டார்கெட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இட் இஸ் த பரமாத்மா இஸ் த டார்கெட். இந்த பரமாத்மாவை நம்ம ரீச் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நம்மளுடைய கான்சியன்ஸ், அந்த கான்சியன்ஸுக்கு கொஞ்சம் மேல திஸ் கான்சியன்ஸ், ஹியூமன் கான்சியன்ஸ் இஸ் கிவன் த கலர் ஆஃப் என்ன கலர், கிரீன் கலர். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய என்ன என்ன கலர், ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு ஜோன். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஜோன் சொல்றோம் இல்லையா, கிரீன் ஜோன் மீன்ஸ் ஹியூமன் கான்சியஸ், அதுக்கப்புறம் மிஸ்டிக் ஜோன் தட் இஸ் எல்லோ கலர், அதுக்கப்புறம் சூப்பர் கான்சியஸ். சூப்பர் கான்சியஸ்க்கு என்ன கலர் சொல்லியிருக்காங்க, கிரிம்சன் ஒயிட் அண்ட் கோல்டு ரெட், இது ரெண்டுமே சூப்பர் கான்சியன்ஸ். அதுக்கப்புறம் என்ன இருக்கு, வி ஹாவ் the zone of God. Did you understand that, teachers? Crimson, white, mooned space, that is called the divine conscious. அப்ப நம்ம கடவுளை பார்த்தோன்னா நம்மளால அதிகமா பேச முடியுமா அப்படின்னா பேச முடியாது. And there will be only silence, rapture. அப்படியே பார்த்து மெய் மறந்து போயே நிப்போம். நிற்கும் பொழுது இன்னமேட்டுக்கு மணமகன் மணமகளை பார்த்து விட்டார், அல்லது மணமகன் மணமகள் மணமகனை பார்த்து விட்டார். நார்மலா God is always seen as a manamagan bridegroom and the girl is manamaga, the soul is manamagal, so they are left alone.
And when they are left alone in a room, there is only surrender. Normally in Indian culture, it is the woman who surrenders to the man. Appa, the divine Jivatma is left alone. It feels that it is in the company of a very powerful man. It feels that it is limitless in the presence of this man. So it willingly surrenders, removes the garment and presents himself fully, presents herself fully to the bridegroom. And when they come together, Jivatman becomes Nirguna Brahman. It becomes limitless because it has merged with the limitless being. The poem Purinjisa teaches. Yes, sir.